ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு லெட்ஸ் ஸ்டார்ட் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேப்சிகம் மசாலா பிரெட் டோஸ்ட்டு. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? நான் வந்து குட்டி கடாய் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது நான்ஸ்டிக் பேனுன்றதால நமக்கு ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதை இந்த மாதிரி ஸ்லைஸாக அரைஞ்சிக்கணும். அதாவது நம்ம பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் இது கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். அதாவது கொஞ்சம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும் அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இது ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். இப்போ நல்ல மழைலாம் பெய்யுதுல, அந்த டைமுக்கு நமக்கு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தான் இருக்கும். இன்க்ரீடியன்ஸும் நமக்கு ரொம்ப கம்மி தான், வீட்டில் இருக்கிறது போதும். இப்போ இது கூடவே நான் ஒரு குடமிளகா எடுத்திருக்கேன். நான் 2 குடமிளகா எடுத்தேன். அதையும் இதே மாதிரி ஸ்லைஸாக நம்ம அரைஞ்சிக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும் ஸ்டஃபிங்க்கு. இப்போ அதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, அதையும் வதக்கி இன்னும் கொஞ்சமாக. ஏன்னா குடமிளகா நம்ம ப்ளைனாக சேர்த்தோன்னா நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நறுக்குன்னு இருக்கும், பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால தான் நான் 2த்தையுமே வதக்கி சேர்த்துக்கிறேன். முக்கால்வாசி சாண்ட்விச் டோஸ்ட்லலாம் அப்படியே சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் போடுற அளவு பொறுத்து. இப்போ ஒரு குடமிளகா போடுறீங்கன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க அதை. இப்போ இதுக்கு மசாலா, இதுவும் 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள். அதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக கொஞ்சோண்டு நமக்கு அந்த ஸ்பைசி ஃப்ளேவர் வரத்துக்காக கொஞ்சமாக கரம் மசாலா, இதையும் லைட்டாக சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமாக வேண்டாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இதுக்கு எதுவும் தண்ணிலாம் ஊற்ற போகிறது இல்லைங்க. ஏன்னா இதுலேருந்தே நமக்கு தண்ணி வந்துடும் வெளியே. அதில் நம்ம அதுலேயே இது வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுறணும். அப்போ தான் நமக்கு காயிலெல்லாம் நல்லா அந்த மிளகாத்தூள் எல்லாமே கலந்து நமக்கு கரெக்டான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுறேன். வதக்கிட்டு கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இதுலேருந்து பாருங்கள் எவ்வளோ தண்ணி வெளியே வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம வதக்கினா போதுங்க. இப்போ இது இப்படியே வதங்கட்டும். நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இதே மாதிரி சாட்டை பண்ணிகிட்டே இருக்கலாம். நான் மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். ரொம்ப ஸ்லோவில் வச்சோன்னா நமக்கு சீக்கிரமாக அது வேகாது. இப்போ பாருங்கள், அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த தண்ணி எல்லாம் அந்த காய் இழுத்து நல்லா வெந்துருச்சு அந்த ஈரத்துலேயே. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது டோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு தோசை தவா எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயே நல்லா தோசை தவா காயட்டுங்க. காஞ்சதுக்கப்புறமா நம்ம பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் அதுலேயே ஒரு பிரெட் ஸ்லைஸை வச்சுட்டு இப்போ இது மேலேயே நம்ம ஸ்டஃபிங் எல்லாம் வச்சிடலாங்க. நமக்கு அது வரைக்கும் அதில் சூடு ஏறிட்டு இருக்கும் அந்த டோஸ்ட்டில். இப்போ இதுலேயே அந்த நம்ம வதக்கணும்ல அந்த காய்கறியை அதை ஸ்டஃப் பண்ணிடலாம். நம்ம இதை இப்படியே கூட சாப்பிட்லாங்க. அதாவது நம்ம ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணாமல் அப்படியே சாண்ட்விச் மாதிரி கூட சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம இதில் இருக்கிறதெல்லாம் வதக்கிட்டோம். அதனால் பிரச்சனை இல்லை, அப்படியே மாதிரி சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி இதில் கொஞ்சமாக சீஸ் சேர்க்க போகிறதுனால நான் கொஞ்சம் சூடு பண்ணுறேன். அப்போ தான் அந்த சீஸ் மெல்ட் ஆகி நமக்கு செட் ஆகி கிடைக்கும். இப்போ இது ப்ளெயினு. இந்த நம்ம இப்போ பெரியவங்களுக்கெலாம் கொடுக்குறோம், வயசானவங்களுக்குனா நீங்கள் இது மாதிரி கொடுக்கலாம். இதுவே கொஞ்சம் குட்டி பசங்களுக்கு கிட்ஸுக்கெல்லாம் கொடுக்குறப்ப நம்ம சீஸ் சேர்த்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு சீஸ் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற சாண்ட்விச்சஸ் மாதிரி இருக்கும். ஆனால் அதில் நமக்கு காய்கறிகளெல்லாம் கொஞ்சம் பச்சையாகவே சேர்த்துருப்பாங்க. அது எனக்கு கொஞ்சம் பச்சை காய்கறிகளாக கொடுக்கறது பிடிக்கல. அதனால் சரி இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கும் நான் அதை செஞ்சு காமிச்சேன்.
இது அடிக்கடி செய்வோங்க நாங்கள் எங்கள் வீட்டில். பிரெட் டோஸ்ட்னால இந்த மாதிரி தான் செய்வோம். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டக்குன்னு ஒரு 1/2 ஹவரில் நம்ம செஞ்சே முடிச்சிடலாம் இதை. எனக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆச்சு. கடகடன்னு செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ சீஸ் ஸ்லைஸை இது மேலே வச்சிடலாம். இது வந்து இந்த சூட்லேயே நமக்கு நல்லா மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆகி நமக்கு அந்த சீஸ் வந்து நல்லா செட் ஆகிடும். இப்போ இது மேலே இன்னொரு பிரெட் ஸ்லைஸை வச்சு நம்ம மூடிடலாம். மூடிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்திங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா வந்து செட் ஆகி ப்ரெட்டு ரெண்டும் நல்லா கவர் ஆகும். அப்போ தான் நமக்கு இப்படி திருப்பி போடும் போது அது வந்து தனியாக வந்துடாமல் இருக்கும். அதுக்காக பாருங்கள், இதை நல்லா அழுத்தி விட்டுக்கிறேன். அப்போ தான் சீஸு அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வந்து நமக்கு உள்ளே போய் செட் ஆகிருக்கும். இப்போ மெதுவாக திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டுட்டு நம்ம இது மேலே வந்து பட்டர் தடவை தடவலாம், எண்ணெய் தடவலாம். ஆனால் அது வந்து ஒரு மாதிரி வாசம் அடிக்கும். நீங்கள் பட்டரோ இல்லை நெய் தடவிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் தான் சேர்க்க போகிறேன். நெய் கொஞ்சமாக சேர்க்கணும், ரொம்ப கொஞ்சமாக. நம்மக்கிட்ட அந்த ப்ரஷ் இருந்ததுன்னா அதில் சேர்க்கலாம். நான் வந்து ஸ்பூன்லேயே லைட்டாக ஸ்பூனோட பேக் சைடை வச்சு அப்படியே தேய்ச்சிக்க போகிறேன். இதுவே போதும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். அது பாருங்கள், நான் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நெய் சேர்த்தா அது வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூலாம் சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து ரொம்ப லைட்டாக சேர்த்துக்க போகிறேன். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் திருப்பி நம்ம அதே மாதிரி நெய் தடவிடலாம். இந்த சைடும் அதேமாரி கொஞ்சமாக எடுத்து அந்த பேக் சைடு மட்டும் தேய்ச்சிக்கலாம். அதாவது ஸ்பூனோட பேக் சைடை வச்சு இப்படி இப்படி தேய்ச்சோன்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இதையும் திருப்பி போட்டுடலாம். இதையும் திருப்பிட்டு நம்ம அதே மாதிரி இந்த சைடும் நம்ம நெய் தேய்ச்சிடலாம். நீங்கள் மெல்டட், அதாவது உருகின நெய்யாக இருந்ததுன்னா அப்படியே ஒரு ஸ்பூனில் இப்படி ரவுண்டாக ஊற்றுனீங்கன்னா நமக்கு செட் ஆகிடும். என்கிட்ட வந்து இப்போ சீசன் மழை சீசன்றதால நெய் வந்து ரொம்ப விரைச்சி போயிருக்கு. அதனால் நான் வந்து எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் இதுவே சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மெல்ட் ஆகி தண்ணியாக, அதாவது எண்ணெய் மாதிரி இருக்கும் நெய்லாம். இப்போ கொஞ்சம் குளிர்காலன்றதால இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது மழைக்கு ரொம்ப சூப்பரான ஸ்நாக்ஸுங்க. வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு அந்த நெய் தடவுனதால் நல்லா நமக்கு க்ரஸ்ட் மாதிரி வந்துருச்சு. இப்போ 2 சைடும் திருப்பி போட்டு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கலாங்க. அப்போ நமக்கு நல்லா செட் ஆகிடும். நம்ம இப்போ அந்த ப்ரெட்டை கட் பண்ணும் போது கூட அது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுக்க சொல்கிறது. அவ்வளோதாங்க. இப்போ இன்னொரு தடவை நம்ம திருப்பி போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறேங்க. அவ்வளோதான், நமக்கு டோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நான் உங்களுக்கு 2த்தையுமே கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், நம்ம பிரெட் டோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பிரெட் டோஸ்ட்டை நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், உள்ளே வந்து நம்ம சீஸ் போட்டதும் சீஸ் போடாதது ரெண்டுமே எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் கத்தியில் தாங்க கட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட பீஸா கட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு செய்யலாம். இது வந்து சீஸ் போட்டதுங்க. அது பாருங்கள், அந்த சீஸ் நல்லா மெல்ட் ஆகி எப்படி பாருங்கள், அது ஒரு அப்படியே மிங்கிள் ஆகிடுச்சு அதில். இது ஒன்று. அப்புறம் நம்ம சீஸ் போடாதது ஒன்று. அது வந்து சீஸ் போடாததுன்னா நம்ம பெரியவங்க எல்லாருமே, நம்மளாம் எல்லாருமே சாப்பிட்லாம். பெரியவங்கலேருந்து இப்போ வயசானவங்க கூட அதை சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. சீஸ் போட்டதுன்னா வயசானவங்க கொஞ்சம் தயங்குவாங்க. இப்போ பீஸாலாம் சாப்பிட யோசிக்கிறாங்கன்னா அந்த மாதிரி காரணத்துக்காக நம்ம வந்து சீஸ் அவாய்ட் பண்ணிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் அதை உங்களுக்கு கெச்சப்போட வச்சு காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக கெச்சப் வச்சுருக்கேன். இதை தொட்டு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். நம்ம கெச்சப் வந்து உள்ளே சேர்த்தோன்னா, அதாவது தக்காளி சாஸ் வந்து உள்ளே சேர்த்தோன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதை விட நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோன்னா அதை தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இதோட என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி இங்கே பின் பண்ணுறேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் தேங்க்யூ,
பாய்.